நீங்க வீடியோ எடுக்கும்போது இந்த மாரி இருக்கிற உங்க உங்க ஆடியோ கிளாரிட்டிய மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இத வாட்ச் பண்ணுங்க. நம்ம ரெகுலரா போடுற வீடியோல இருக்கிற ஆடியோஸ் அந்த அளவுக்கு கிளியரா இல்லன்னு சொல்லிட்டு நெறைய பேர் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதனால நாங்க வந்து கானாவில அங்க இங்க தேடி ஒரு வயர்லெஸ் மைக்க வாங்கியாச்சு. அதோட அன்பாக்ஸிங் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நியூ யூடியூபர் நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த மாரி ஒரு வயர்லெஸ் மைக்க வாங்கிடுங்க. இத அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ரூ. 500 இருந்தே இருக்கு. நம்ம இந்தியாவுல நெறைய கிடைக்குது. இத வாங்கி நீங்க யூஸ் பண்ணீங்க, ட்ரை பண்ணீங்கன்னா, நீங்க வந்து இன்னும் பெட்டரா வீடியோ பெர்ஃபார்ம் பண்ணலாம்.